சாதாரணமாக கோல்டு இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் பார்த்திங்கன்னா எது சாப்பிட்டாலுமே கொஞ்சத்தில் சரியாகாது, நமக்கு ரிலீஃபும் கிடைக்காது. ஸோ சிவா ஹெர்பல்ஸில் திப்பிலி சக்கை சளி கஷாயம்னு ஒரு பவுடர் விற்குது. இது வந்து வேர் மாதிரி இருக்கும் பார்த்திங்கன்னா. இதில் வந்து திப்பிலி, மிளகு, சுக்கு, தூதுவளை, ஆடாத்தொடா, சித்திரத்தை, அதிமதுரம், துளசி, முசுமுசுக்கை இது மாதிரி 34 மூலிகைகள் கலந்துருக்காங்க. இதை வந்து நம்ம 1 ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டு 1 கப் தண்ணியில் சுட வைக்கணும். நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த சாறு வந்ததும் அதை வடிகட்டி ஒரு நாளைக்கு 2 வேளைன்னு 3 நாளைக்கு சாப்பிட்டிங்கன்னா சளி, ஜலதோஷம் எதுவாக இருந்தாலும் போயிடும். அந்த வறட்டு இருமல் கூட உங்களுக்கு சரியாகும். ஸோ இது கஷாயம் எப்படி காய்ச்சறதுன்றதை பார்க்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு 1 கிளாஸ் தண்ணீர் ஊற்றிக்கிறேன். இந்த 1 கிளாஸ் தண்ணியில் 1 ஸ்பூன் அளவு கஷாயப்பொடி போடணும். 1 ஸ்பூன் அளவு கஷாயப்பொடியை போட்டுடணும். இது வந்து அரை கப் ஆகிற அளவுக்கு சுண்டணும். மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதி விடுங்க, அரை கப் ஆகிற வரைக்கும். நல்லா இதோட சாரெல்லாம் அதில் இறங்கி உங்களுக்கு அந்த மருந்தோட ஸ்மெல் நல்லா தெரியும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ ஒரு 1/2 கப் அளவுக்கு சுண்டிடுச்சு. ஒரு 15 மினிட்ஸ் நான் நல்லா கொதி விட்டுருக்கேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வடிகட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கஷாயம் 3 நாளைக்கு 2 வேளை சாப்பிடுங்க. காலையில் ஒரு வாட்டி, ஈவினிங் ஒரு வாட்டி குடிச்சிட்டே வந்தீங்கன்னா எப்படிப்பட்ட சளியை வேணாலும் 3 டேஸில் உங்களுக்கு குணமாயிடும். நன்றி.